Hi friends, welcome to TipsLavanya YouTube channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல சூப்பரான நான்வெஜ் ரெசிபி தான் பார்க்க போறோம். 5 நிமிஷத்துல பிரியாணி எப்படி பண்றதுன்னு தான் பார்க்க போறோம். சோ இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பிரியாணி செய்கிறதுக்கு நம்ம எதெல்லாம் போட்டு வதக்குவோமோ அதெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். 2 பெரிய வெங்காயத்தை நீங்கள் கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டுக்கோங்க. அடுத்து 20 பல் பூண்டு போட்டுக்கோங்க. 1 இன்ச் இஞ்சி, காரத்துக்கு 2 பச்சை மிளகாய், காம்பை கிள்ளிட்டு போட்டுக்கோங்க. 1 பட்டை, 2 கிராம்பு, 1 பிரியாணி இலையை 2-3 பிச்சு போட்டுக்கோங்க. 1 கையளவு கொத்தமல்லி, அடுத்து 1 கையளவு புதினா. இது எல்லாத்தையுமே நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இதை வலுவலுன்னு அரைக்கக்கூடாது, இந்த மாதிரி 1-2 தான் அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் பிரியாணியோட டேஸ்ட் சூப்பராக இருக்கும். பிரியாணி செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கதை போட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுறலாம். அடுத்து 2 தக்காளியை சாப்பரில் போட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வதக்கி விட்டுக்கோங்க. பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் வரமிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் பிரியாணி மசாலா பவுடர். இது வீட்டிலே அரைச்சி ரெடி பண்ணது. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் 3ஐயும் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா பிரியாணி மசாலா பவுடர் ரெடி. இதை போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா 1/4 கப் தயிரை ஊற்றி இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுத்து 1/2 கிலோ சிக்கனை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா தண்ணி ஊற்றிடலாம். 1 உலக்கு பாஸ்மதி அரிசிக்கு 1.5 உலக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் 2 உலக்கு அரிசி எடுத்துருக்கிறதுனால 3 உலக்கு தண்ணி மிக்ஸி ஜாரில் அலசி ஊற்றிக்கிறேன். தண்ணியை ஊற்றி எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அரிசியை போட்டுடலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசியை போட்டுடலாம். பாஸ்மதி அரிசியை நான் 1/2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கேன். தண்ணியை வடிகட்டிட்டு அரிசியை போட்டுடலாம். அரிசியை போட்டுட்டு தண்ணியோட எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் மூடியை போட்டு 1 விசில் வர வரைக்கும் வேக விட்டுறாங்க. ஒரு விசில் வந்துடுச்சு. குக்கரில் ஆவி போனோடனே மெதுவாக மூடியை ஓப்பன் பண்ணிக்கோங்க. சுவையான சிக்கன் பிரியாணி ரொம்ப குவிக்காக ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, புதினா அதெல்லாம் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதெல்லாம் எடுத்து கீழே போட ஆரம்பிச்சிருவாங்க, வெங்காயம் அதெல்லாம். இந்த மாதிரி நம்ம அரைச்சி போடுறப்ப எல்லாமே அவங்களுக்கு உடம்புல சேரும். ஸோ இந்த பிரியாணி பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்ற ஃபீட்பேக்கை என்னோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். உங்களையும் உங்களை சுற்றி உள்ளவங்களையும் நல்லபடியாக பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா